இந்த மரத்தினுடைய இலையை சாப்பிட்டால் ஆடு மாடுகளுக்கு மலட்டுத்தன்மை உண்டாகும், நச்சுத்தன்மை உண்டாகும். சிறிது காலத்தில் ஆடு மாடுகளும் இறந்துவிடும். இந்த தண்ணீர் அனைத்தையும் இந்த ஒரு செடியே உறிஞ்சி விடுவதால் அந்த பகுதியில் உள்ள விவசாயம் அழிந்து விடுகிறது. தற்போது சின்ன சேலம் முழுவதும் மட்டுமல்லாமல் தமிழகம் முழுவதும் அனைத்து பகுதிகளிலும் இந்த சீமக்கருவேல முள் நீக்கமர படர்ந்து செழித்து வளர்ந்துள்ளது. இதை சின்ன சேலத்தில் உள்ள நாங்கள் தானாக முன்வந்து செய்வதை போல கிராமங்களிலும் நகரங்களிலும் பட்டித்தொட்டிகள் அனைத்திலும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஜல்லிக்கட்டுக்காக பெரிய எழுச்சியை கொண்டு வந்து அதில் எப்படி நாம் வெற்றி பெற்றுவோமோ அதை போல இந்த சீமக்கருவேல முள்ளை அழிப்பதிலும் தமிழகம் வெற்றி பெற வேண்டும். அப்படி வெற்றி பெற்றால்தான் நாம் தண்ணீருக்காக அண்டை மாநிலங்களான கர்நாடகா, ஆந்திரா, கேரளாவிலும் கையேந்த நிலை கண்டிப்பாக தவிர்க்கப்படும். தமிழகத்தில் மீண்டும் விவசாயம் செழிப்பாக வளர சீமக்கருவேல முள்ளை ஒழிப்போம் என அனைவரும் உறுதியேற்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம்.